हलो वनकम इनके वीडियो डिफरेंशियल ज्योमेट्री स्पेस कर्व आर्क लेंथ पत्तिना डेफिनेशन एग्जांपल्स पाकल नम्बर ऑलरेडी वो स्पेस कर्व डेफिनेशन वीडियो पटर अंत वीडियो और टाइम वो गो थ्रू पड़े अद आर्क लेंथ वांग ओके आर्क लेंथ अभी पाक जस्ट वो स्पेस कर्वना अब नम्बर रिकॉल पड़ी को स्पेस कर्वना वे अदोड ईक्वेशन वो एपड़ी कटी आर वेक्टर इक्वल टू सम आर वेक्टर ऑफ यू अब आर वेक्टर ऑफ यू अभी कटीन और वेक्टर वैल्यूड फंक्शन ना कंपोनेंट वैसा एलो दट मीन पैरामेट्रिक रिप्रेजेंटेशन वैस एलोन कटीन एक्स ऑफ यू कमा वाई ऑफ यू कमा इजेट ऑफ यू अब फर्स्ट कंपोनेंट वो कटी आई वेक्टर कंपोनेंट आईथ कंपोनेंट इत वो जेत कामेंट इत वो के वेक्टर कामेंट नमुक थ्री डेमेंशनल स्पेस एक्स एक्सिस वाई एक्सिस जेड एक्सिस आई वेक्टर अभी एक्स एक्सिस यूनिट वेक्टर जे वेक्टर अभी वाई एक्सिस यूनिट वेक्टर के वेक्टर अभी जेड एक्सिस यूनिट वेक्टर इत वेक्टर वैल्यूड फंक्शन वो रेगुलरा अब कटी अंद वेक्टर वैल्यूड फंक्शन वो पोजीशन वेक्टर कोई पॉइंट वो कर्व वो ट्रेस पड़ो अंत कर्व नम्ब कंसिडर पड़ीय स्पेस कर्व ओके नम आर्क लेंथ अंद स्पेस कर्वो आर्क लेंथ और ईसियान और डेफिनेशन डेरिव पड़ो इत आर्क लेंथ डिफरेंशियल फॉर्म पाती डी एस स्क्वायर इज इक्वल टू डी एक्स स्क्वायर प्लस डी वाई स्क्वायर प्लस डी जेड स्क्वायर अब पड़ते पाते उम्मीद dx इत वो dy हईट वो dz टोटल वो अब इतना वेक्टर मैग्निट्यूड वो कटीन ds अना ds स्क्वायर प्लस dy स्क्वायर प्लस dz स्क्वायर वो पाती ds स्क्वायर अब बोथ साइड्स वो पाती du वाला मल्टिप्लाई डिवाइड पड़ रहा du स्क्वायर अना ds डिवाइडेड बाय du होल स्क्वायर इज इक्वल टू अब dx by du whole square plus dy by du whole square plus dz by du whole square வந்துரும் இப்போ இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டம்மையும் நாம என்ன எழுதலாம் கேட்டிங்கனா x. y. அப்படினு எழுதலாம் இது வந்து z. னு எழுதலாம் டாட் என்னன்னு சொல்லினா அந்த பாராமீட்டர் பொறுத்து ஃபர்ஸ்ட் டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணறத அர்த்தம் தட் மீன்ஸ் என்னன்னு கேட்டிங்கனா x. அப்படினா என்ன அர்த்தம் அப்படினா இந்த xங்கற ஃபங்ஷனை அதோட பாராமீட்டர் என்ன அப்படினு கேட்டிங்கனா இங்க u கொடுத்திருக்காங்க u வ பொறுத்து ஒரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணா அத x. y dot अभी कटीन dy by du y dot is equal to dy divided by du अब इतना शार्टे वो नाम अब अब पाती ds divided by du is equal to square root of वो टेम पाती x dot square y dot square plus z dot square अब ds मट वा du वा du वो ds वो डिफ्रेंशियेट सारी इंटग्रेट पड़ो अब कटी एस कसल इंटग्रल यूसल ए टू बी यू अभी वो पैरामीटर अभी कटी यूसल पॉइंट यूसल बी पॉइंट वाको अब इंटग्रल वैल्यू नम्बर फैन पड़ो अब अर्क लेंत को आर्क लेंत फार्मूला पाती एसल इंटग्रल यूसल ए टू बी स्क्वायर रूट ऑफ x dot square plus y dot square plus z dot square into du அப்படின மெமரி பண்ணிக்கணும் இப்போ இந்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா u is equal to a அப்படிங்கறது ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்குது இப்போ u is equal to a வுல u is equal to a வுல ஆரம்பிச்சு u is equal to b வரைக்கும் u is equal to a வுல ஆரம்பிச்சு u is equal to b ல b வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த லெந்த் இருக்கு பாத்தீங்களா இதுதான் ஆர்க் லெந்த் இத நாம வந்து ஃபைண்ட் பண்ணப் போறோம் ஓகே இந்த எக்ஸாம்பிள் பாருங்க ஃபைண்ட் தி ஆர்க் லெந்த் ஆஃப் ஒன் கம்ப்ளீட் டர்ன் ஆஃப் தி சர்குலர் ஹெலிக்ஸ் கொடுத்திருக்காங்க சர்குலர் ஹெலிக்ஸோட ஃபார்ம் இப்படி தான் இருக்கும் r வெக்டர் = a cos u a sin u bu வேர் u அப்படிங்கிறது -∞ to +∞ அப்ப நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா நமக்கு தெரியும் s = அப்படிங்கற ஃபார்முலா தெரியும் இப்போ இதுல வந்து என்னன்னு கேட்டிங்கனா அது ஜஸ்ட் rewrite பண்றோம் s is equal to s of u அதாவது some fixed point a ல இருந்து இந்த uங்கற பாயிண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய லெந்தத தான் வந்து நம்ம s of u னு எடுத்துக்கிறோம் அப்படி இந்த ஃபார்ம் எடுத்துக்கும்போது
இதில் வந்து நோட் பண்ணிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர் டாட் விக்டர். ஆர் விக்டர் டாட் அப்படிங்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அதை பாருங்கள், அப்படியே ஒரு டைம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது, எக்ஸ் டாட்டு ஒய் டாட்டு இசட் டாட்டு வரும். மாடு ஆர் விக்டர் டாட் என்ன எடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட் எடுத்து காம்பனட்டு வைஸ் ஸ்கொயர் பண்ணிக்கும், அவ்வளோ. அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ் டாட் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் டாட் ஸ்கொயர் ப்ளஸ் இசட் டாட் ஸ்கொயர் அப்படின்னு வரும். அப்போ அந்த ஃபார்முலாவில் எப்படி எழுதிக்கலாம், ரீரைட் பண்ணிக்கலன்னு கேட்டிங்கன்னா இன்டர்வல் ஏ டு யூ மாடு ஆர் வெக்டர் டாட் யூ டியு. அப்போ ஆர் வெக்டர் கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு, எதுலேருந்து அப்படின்னா ஆர்லேருந்து. ஆர்லேருந்து ஆர் வெக்டர் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு காம்பனெண்ட் வைஸை வந்து அதை பேராமீட்டர் வைஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். ஏ இன்ட்டு காசை பண்ணால் மைனஸ் சைன் மைனஸ் சைன் யூ, ஸோ அதனால் பண்ணியாச்சு. இங்கே அடுத்து வந்து ஏ காஸ் ஏ சைன் யூன் இருக்குது, அப்போ இது ஏ காஸ் யூன்னு வரும். கடைசியாக பியூங்கிறது வந்து சிம்பிளாக பியூன்னு மட்டும் வந்துடும், பி மட்டும் வந்துடும். அப்போ ஆர் ஆர் வெக்டர் டாட் கண்டுபிடிச்சோம், அதுக்கு மாடு கண்டுபிடிச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ ஸ்கொயர்ட் சைன் ஸ்கொயர்ட் யூன்னு வரும், ஏ ஸ்கொயர்ட் காஸ் ஸ்கொயர்ட் யூன்னு வரும், இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்கும். இது ரெண்டே நம்ம ஆட் பண்ணும்போது ஏ ஸ்கொயர் மட்டும் இருக்கும், இங்கே ஒரு பி ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ டோட்டலாக ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வந்துடும். அப்போ நமக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஆஃப் யூ சீக்குவல் டு இன்டர்கிரல் ஜீரோ டு யூ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் இன்ட்டு டியூன்னு வரும். இப்போ இந்த டி இந்த இது வந்து கான்ஸ்டன்ட்டுங்கனால இது வெளியே எடுத்துட்டிங்கன்னா அது என்ன, ஜீரோ டு யூ எடுக்கும்போது யூ மட்டும் வந்துருக்குது. ஸோ ஃபார் இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆர்க் லென்த்தை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சம் ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷனாக பேராமீட்டராக கொண்டாந்துருக்கோம், ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் இன்ட்டு யூன் அப்படின்னு மாற்றிருக்கோம். இப்போ ஒன் கம்ப்ளீட் டேர்ன் ஆஃப் த சர்க்குலர் ஹெலிக்ஸ் வேணும் எனக்கு, அதாவது த ஆர்க் லென்த் ஆஃப் த ஒன் கம்ப்ளீட் டேர்ன் ஆஃப் த சர்க்குலர் ஹெலிக்ஸ் வேணும் அப்படின்னா நமக்கு ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்கன்னா சம் ஃபிக்ஸ்டு பாயிண்ட் யூ நாட்லேருந்து யூ நாட் ப்ளஸ் டூ பை வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் ஒன் கம்ப்ளீட் டேர்ன். இப்போ நம்ம வந்து சம் ஃபிக்ஸ்டு பாயிண்ட் ஜீரோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ப்ளஸ் டூ பை வரைக்கும் எடுத்துக்கிறோம், டூ பை வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆன்சர் என்ன ஆயிரும், இந்த டியூங்கிறது யூன்னு வரும், டூ பை இன்ட்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வரும். அது நம்ம அந்த அந்த போர்ஷனை மட்டும் சி, அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரை வந்து சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷனில் எழுதலாம், டூ பை சி வேர் சி இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் அப்படின்ட்டு நம்ம எழுத முடியும். இதான் எக்ஸாம்பிள் ஒன்று. அடுத்து எக்ஸாம்பிள் டூ பாருங்கள், சேம் குவஷின் தான், பட் ஆனால் இந்த டைத்தில் வந்து கர்வ் வந்து எப்படின்னு கொடுத்துருக்குன்னா பேராமெட்ரிக் ரெப்ரஸன்டேஷனில் கொடுக்காம ரெண்டு சர்ஃபேஸாக கொடுத்துருக்காங்க, இது ஒரு சர்ஃபேஸு இது ஒரு சர்ஃபேஸு. ஸோ நம்ம கர்வ் அப்படிங்கிறத நம்ம எப்படி திங்க் பண்ணணும் அப்படின்னா இன்டர்செக்ஷன் ஆஃப் த டூ சர்ஃபேஸஸ்ன்னு எடுக்கணும். சரி, இந்த கர்வோட லென்த்து ஃப்ரம் த பாயிண்ட் ஏ கமா ஜீரோ கமா ஜீரோவிலிருந்து ஜென்ரல் பாயிண்ட் எக்ஸ் கமா ஒய் கமா இசட் அப்படிங்கிற பாயிண்ட் வரைக்கும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேராமெட்ரிக் ஈக்குவேஷனில் எழுதுவோம். பேராமெட்ரிக் ஈக்குவேஷன் எழுதும்போது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு என்னவாக இருக்கும், இப்போ இந்த இதை பார்த்தாவே நம்ம கெஸ் பண்ணிக்கலாம், எக்ஸ்ங்க அப்படிங்கிறது ஏ ஸ்கொயர் கேன்சல் ஆகணும். ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ காஸ் ஹெச் யூ, ஒய் இஸ் ஈக்குவல் டு பி சைன் ஹெச் யூ, இஜெட் இஸ் ஈக்குவல் டு. இப்போ நீங்கள் இந்த இந்த இங்கே எடுத்துக்கிட்ட எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் இதை அப்படி இங்கே சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா இந்த ஏ காஸ் ஹெச்யூ இந்த ஏ காசு கேன்சல் ஆயிரும். அப்போ ரிசல்ட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸு யூ மட்டும் இருக்கும், யூ இஸ் ஈக்குவல் டு இஜெட் பை ஏன் இருக்கும். அப்போ இஜெட் இஸ் ஈக்குவல் டு ஏ யூ அப்படின்னு வந்துடும். ஸோ நம்ம பேராமெட்ரிக் ரெப்ரஸன்டேஷனை எழுதுறது எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ நேராக ஃபார்முலாவுக்கு போடுங்க, எஸ் இஸ் ஈக்குவல் டு எஸ் ஆஃப் யூ இஸ் ஈக்குவல் டு யூ இஸ் ஈக்குவல் டு ஜீரோ டு யூ ஜென்ரல் பாயிண்ட், இது வந்து ஃபிக்ஸ்டு பாயிண்ட். ஏன் இங்கே யூஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு கொடுத்தோன்னு கேட்டிங்கன்னா இங்கே யூஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு கொடுத்தீங்கன்னா காஸ் ஜீரோன்னு கொடுத்தீங்கன்னா என்னோட வேல்யூ வந்து ஒன்றாயிரம், என்னோட வேல்யூ ஜீரோ. இங்கே என்ன ஆயிரும், கா சைன் ஹெச் ஜீரோங்கிறது ஜீரோன்னு ஆயிரும், ஒய் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இந்த பாருங்கள் இந்த பாயிண்ட்டோட பேராமீட்டர் வேல்யூ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா யூஸ் ஈக்குவல் டு ஜீரோ, இதுதான் ஜென்ரல் பாயிண்ட் யூ. ஸோ இப்போ என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிக்ஸ்டு பாயிண்ட் ஜீரோ, தட் மீன்ஸ் ஏ கமா ஜீரோ கமா ஜீரோவிலிருந்து யூ வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபார்முலா எழுதியிருக்கோம். அப்போ என்ன ஆயிரும், அப்போ இது இருக்கக்கூடிய எக்ஸ் டாட் ஸ்கொயர் அப்படிங்கிற என்ன ஆயிருன்னா ஏ சைன் ஹெச் யூன்னு வரும், அப்போ ஏ ஸ்கொயர் சைன் ஹெச் யூன்னு. ஒய் டாட் ஸ்கொயருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா பி ஸ்கொயர் காஸ் ஹெச் யூன்னு வரும். இங்கே வந்து இஜெட் டாட் அப்படிங்கிறது ஏ ஸ்கொயர் மட்டும் வரும்னால வெறும் ஏ ஸ்கொயர் மட்டும் வந்திருக்கு. அடுத்த ஸ்டெப்பில் பாருங்களேன், இந்த இதை நோட் பண்ணிக்கணும், ஒன் ப்ளஸ் சைன் ஹெச் ஸ்கொயர் யூ ஈக்குவல் டு காஸ் ஹெச் ஸ்கொயர் யூ அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சைன் ஹெச் ஸ்கொயர் யூ இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து ப்ளஸ் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் ப்ளஸ் சைன் ஹெச் ஸ்கொயர்னு வரும், அதை வந்து காஸ் ஸ்கொயர்னு எழுதலாம். ஸோ டோட்டலாக வந்து அதில் இருக்கக்கூடிய காஸ் ஹெச் ஸ்கொயர் வந்து வெளியில் எடுக்கும்போது ஸ்கொயர் ரூட் டூ வெளியே எடுக்கும்போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மட்டும் இருக்கும், காஸ் ஹெச் மட்டும் வெளியில் எடுத்துறோம். ஸோ இது கான்ஸ்டன்ட் வெளியில் எடுத்துறோம், காசை வந்து இன்டகிரேட் பண்ண காஸ் ஹெச் இன்டகிரேட் பண்ணால் சைன் ஹெச் யூ, அதை தான் இங்கே எழுதியிருக்கோம். ஸோ ஃபார் இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இன்னும் மோரோவர் பாருங்களேன், சைன் ஹெச் யூ எப்படி எழுதிக்கலாம், சைன் ஹெச் இங்கே இருக்குது, சைன் ஹெச் யூ இஸ் ஈக்குவல் டு ஒய் பை பி.
அப்போ அதை கூட மாற்றி எழுதிக்கலாம். அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் இன்ட்டு ஒய் பை பி அப்படின்னு எழுதியிருக்கோம். இதுதான் வந்து ஜென்ரலாக, அதாவது இந்த பாயிண்ட் ஏ கமா ஜீரோ கமா ஜீரோங்கிற பாயிண்ட்டுக்கும் ஜென்ரல் பாயிண்ட்டுக்கும் இடைப்பட்ட லென்த்து வந்து இந்த ஃபார்ம், இந்த ஃபார்மில் தான் இருக்கும். இதுதான் எக்ஸாம்பிள் டூ. ஒரே ஒரு கொஷின் வந்து டிஆர்பிலேருந்து இது சம்மந்தமாக கொஷின் கேட்டிருக்காங்க, அந்த கொஷினை வந்து பார்ப்போம். த ஆர்க் லென்த் ஆஃப் தி கர்வ் அப்படின்னு சொல்லிட்டு கர்வ் கொடுத்துட்டாங்க, ஃப்ரம் த பாயிண்ட் ஜீரோ டு பை வரைக்கும் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த ஃபார்ம் மாதிரியே இருக்குது, பட் ஆனால் இது வந்து அந்த அந்த ஃபார்ம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே த்ரீ இருக்குது, தட் மீன்ஸ் என்னென்னா இங்கே ஏ மாதிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆக்சுவலி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே அதே ஏ கொடுத்துட்டாங்க. நம்ம ப்ரீவியஸ் தமிழில் வந்து அது பி இருந்துச்சு, இங்கே தான் ஏ இருந்துச்சு. ஸோ ஃபார் இது வந்து அந்த மாடலு, பட் ஆனால் டிஃப்ரெண்ட்டான அப்ரோச். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நாலு ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டைம் வந்து போட்டு பாருங்கள். ஓகே, அந்த சம்மோட ஆன்சர் எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுங்கள். எஸ்எஸ் ஈக்குவல் டு என்ன ஆயிரும், யூவோட பேராமீட்டர் வழியிருந்து யூ சீக்குவல் டு ஜீரோ டு பை. இங்கே வந்து யூங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இந்த டி தான். இந்த இடத்துக்கு வந்து கிவன் சம்மில் வந்து டீன்னு எடுத்துகிட்டுருக்காங்க. இது உங்களோட ஃபார்முலாவுக்காக அப்படியே கொடுத்த வாக்கில் இருக்குது. யூ சீக்குவல் டு ஜீரோ டு பை வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் டாட் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் டாட் ஸ்கொயர் ப்ளஸ் இஜெட் டாட் ஸ்கொயர் டாட் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துக்கு என்ன ஆயிரும், அதே ஜீரோ டு பை வரைக்கும் எடுத்துக்கிறீங்க. எக்ஸ் டாட் ஸ்கொயர் அப்படின்னு என்ன அர்த்தம், இது வந்து எக்ஸ். எக்ஸ் டாட் எடுக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு டூ வெளியில் வரும். ஸோ டோட்டலாக சிக்ஸு, சைன் ஹெச் டூ டீன்னு வரும். அது ஸ்கொயர் பண்ணும்போது சிக்ஸ் ஸ்கொயர்டு சைன் ஹெச் ஸ்கொயர்டு டூ டீன் வந்துருச்சு. அதே மாதிரி ஒய் டாட் வேணுங்கும் போதும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் காஸ் ஹெச் டூ டீன் வரும். அது ஸ்கொயர் பண்ணும்போது சிக்ஸ் ஸ்கொயர்டு காஸ் ஹெச் ஸ்கொயர்டு டூ டீன் இருக்குது. இதை இஜெட் டாட் எடுக்கும்போது வெறும் சிக்ஸ் மாதிரி இருக்கும், ஸ்கொயர் பண்ணும்போது சிக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு ஒன்று இருக்குது. டோட்டலாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எது காமனாக இருக்குன்னு பாருங்களேன், இந்த சிக்ஸ் ஸ்கொயர்டு இங்கே சிக்ஸ் ஸ்கொயர்டு காமனாக இருக்குன்னா வெளியில் எடுத்துட்டிங்கன்னா ஒன் ப்ளஸ் சைன் ஹெச் ஸ்கொயர் டூ டீன் இருக்கும். ஒன் ப்ளஸ் சைன் ஹெச் சைன் ஸ்கொயர்டு சைன் ஹெச் ஸ்கொயர்டு டூ டீன் இருக்குது. இதோட வேல்யூ வந்து நம்ம வந்து காஸ் ஹெச் ஸ்கொயர் டூ டீன் எழுதலாம். அப்போ அதன்படி எழுதும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேம் வந்துருக்கு பாருங்க, சிக்ஸ் ஸ்கொயர்டு காஸ் ஹெச் ஸ்கொயர்டு டூ டி, இங்கே ஒரு சிக்ஸ் ஸ்கொயர்டு காஸ் ஹெச் ஸ்கொயர்டு டூ டி அப்படின்னு ரெண்டு டேம் இருக்குது. அப்போ டோட்டலாக வந்து நம்ம டூ டைம்ஸ் எழுதுவோம் பார்த்தீங்கன்னா, அப்போ டூ இன்ட்டு சிக்ஸ் ஸ்கொயர்டு காஸ் ஹெச் ஸ்கொயர்டு டூ டின்னு எழுதுவோம். அதில் அந்த சிக்ஸ் ஸ்கொயர்டு காஸ் ஹெச் ஸ்கொயர்டு டூ டி எல்லாம் வெளியில் எடுப்போம். அந்த டூ மட்டும் வந்து ரூட்டுக்குள்ளே அப்படியே இருக்கும். சிக்ஸ் ரூட் டூ இன்ட்டு காஸ் ஹெச் டூ டின்னு வரும். ஸ்கொயர் ரூட் இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா காசை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் சைன் டூ டி. லிமிட் அப்ளை பண்ணுறோம், லிமிட் அப்ளை பண்ணும்போது என்ன ஆயிரும், நமக்கு வந்து சிக்ஸ் ரூட் டூ இன்ட்டு சைன் ஹெச் டூ பை அப்படிங்கிறது தான் ஆன்சராக கிடைக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.